ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு நம்ம சேனல் sriyudansingapore. இன்னைக்கு நம்ம ரெயின்ஃபாரஸ்ட் லுமினாவோட பார்ட் 3 வீடியோ பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்ட் 2 வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின்டு கமெண்ட்லேயும் நான் வந்து லிங்க்ஸ் வந்து கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பர்பான ஒரு பிளேஸ், கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸ் சிங்கப்பூரில். ஸோ இன்னைக்கு அதோட கண்டினியூவேஷன் அண்ட் த லாஸ்ட் பார்ட் 3 வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து போன வாரத்துக்கு அப்புறம் அந்த மேப் வச்சு நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ மிச்சம் இருக்கிற ஏரியாஸ்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் என்னெல்லாம் ஏரியாஸ் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். எனக்கும் வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நல்ல வீடியோஸ், நிறைய வீடியோஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். கீழே தெரியுற எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குது, இதுக்கு வந்து எப்படி போகணும், அதோட டிக்கெட் ப்ரைஸஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம். பார்ட் 2ல் வந்து இந்த மேப்பை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு இடமா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். லைக் ஸ்டார்ட் எங்கே, ஆர்ச் எங்கே, அதுக்கப்புறம் அந்த ட்ரீ டாப் வாக் எங்கே இருக்குது, அப்புறம் கார்டன் ஆஃப் வர்ச்சூஸு, அதுக்கப்புறம் அந்த மின்மினி பூச்சி காடு மாதிரி இருக்கிற லூமினஸ் பாத்வே, அதுக்கப்புறம் வந்து சிங் லைக் அன் அனிமல் சொல்லிட்டு கிளாப் பண்ணால் நிறைய அனிமல்ஸ் வெளியில் வந்துச்சு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கால் ஆஃப் த வைல்டுன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ ப்ளே பண்ணியிருந்தாங்க, அது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் லைட் ஹட்ஸோட நம்ம முடிச்சிருந்தோம். இந்த வாரம் வந்து நம்ம அடுத்த சிம்மரிங் ஐலாண்ட்ஸ்லேருந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சிம்மரிங் ஐலாண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த ஒரு ஐலாண்டு மாதிரி ஒரு இடம், ஒரு செட்டப் வந்து பண்ணியிருப்பாங்க. அங்கே வந்து நிறைய வந்து லைட்ஸ் வந்து செட் பண்ணி அப்படியே அது ஜொலிக்கிற மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு கிளிட்டரிங் எஃபெக்டில் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போகிற வழியே வந்து ரொம்ப இந்த மாதிரி குட்டி குட்டி லேம்ப்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த இடத்துக்குள்ளே போய் அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ளே லைக் அன் அனிமல். இதுக்கு முன்னாடி சிங் லைக் அன் அனிமல் பார்த்தோம். இப்போ ப்ளே லைக் அன் அனிமல். இங்கே என்ன அப்படின்னா, நிறையா இந்த இது பலகை மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் ஏறி நம்ம வந்து ஜம்ப் பண்ணோம் அப்படின்னா அனிமலும் வந்து ஜம்ப் பண்ணுது, அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு பலகைக்கும் ஒரு அனிமல் வச்சுருந்தாங்க. நம்ம போன வீடியோவிலே காமிச்ச மாதிரி இந்த ரெயின் ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் வந்து இருக்குது. லைக் ஸ்லாத் பேர், டைகர், அந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு பலகைக்கும் ஒரு அனிமல் வச்சுருந்தாங்க. நம்ம அந்த பலகையில் ஏறி ஜம்ப் பண்ணுறப்ப அந்த கரஸ்பாண்டிங் அனிமல் வந்து குதிக்குது. சூப்பராக இருந்தது அந்த இடம். ஸோ நம்ம எந்த பலகையில் எந்த அனிமல்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஆர் ஒன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒன்று, நம்ம எல்லாருமே ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டிஸ்பிளே ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க. நைட்டு நாங்கள் ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால எங்களால் இந்த இடத்த ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. பட் இந்த இருக்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே ஒன்றா இருக்கணும், யுனைட்டடாக இருக்கணும், அப்படி தான் வந்து நம்ம லைஃப் வந்து லீட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாப் சிம்ஃபனி, அந்த ஏரியா தான். இந்த இடம் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போகிற வழியிலே நம்ம ஒரு சிம்ஃபனி கான்சர்ட் போகிறோம் அப்படின்னா அந்த தியேட்டர்லாம் எவ்வளோ அழகாக வந்து லைட்டிங்ஸ்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ போகிற வழியில் இந்த மாதிரி லைட்டிங்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஷோ வந்து நடந்தது. அந்த பாபு அப்படிங்கிற அனிமல் வந்து அழகாக சிம்ஃபனி வந்து பாடிச்சு. அது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, நீங்களும் பாருங்கள். இப்போ ரைட் சைடில் உங்களுக்கு தெரியுது இல்லையா, நிறைய ஸ்வான், அந்த அன்னப்பறவை தெரியுது இல்லை, இதெல்லாம் வந்து பொம்மை இல்லை, இதெல்லாம் ரியல் அன்னப்பறவை. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அன்னப்பறவையா இல்லை பெல்லிக்கனா, இல்லை அன்னப்பறவைன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம். ஸோ அது நைட் டைம்லேயும் நல்லா முழிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த சைடை கிராஸ் பண்ணுறப்போ செம்ம கப்பு, தாங்கவே முடியல. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபயர் இந்த ரெயின் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு சும்மா அந்த வாக் பண்ணுற ஏரியாவில் ஃபயர் எஃபெக்ட்ஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. சும்மா அந்த கிட்ஸ் எல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வந்து ஒரு இதுவாக ப்ரீவியஸாக அந்த பாப் சிம்ஃபனியில் பார்த்தோன்னா போகிற வழியில் நிறைய அந்த லைட்டிங் எஃபெக்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, வாட்டர் இருக்கிற மாதிரி. இப்போ வந்து ஃபயர் எஃபெக்ட்டு. ஸோ ஜஸ்ட் ஒரு எஃபெக்ட் தான் இது, பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது.
இந்த ஏரியாவோட ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் த எண்ட் நம்ம வந்தாச்சு. இது வந்து ஃபேர்வெல் ஏரியா. ஸோ நம்ம இப்போ பார்த்த எல்லா இடத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி எல்லா அனிமல்ஸும் வந்து அழகாக நம்மளுக்கு பாய் சொல்லிட்டு இருக்கு. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி எல்இடி லைட்ஸ்லாம் போட்டு பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி ஸ்டோன் மாதிரி தெரியுதுல்ல பிளாக் கலரில், அதெல்லாம் சேஃப் டிஸ்டன்சிங்காக வச்சுருந்தது. அங்கங்கே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு எல்லோரும் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து பாய் சொல்லிட்டு, அதே மாதிரி ஃபைனலாக வந்து நம்ம எல்லாரும் ரெயின் ஃபாரஸ்ட்டை வந்து கன்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜோட முடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து லேண்டன் பேசேஜ் வழியாக வெளியில் வந்துட போகிறோம். ஸோ லேண்டன் பேசேஜ்னால் அஸ் யூஷுவல் தான், லைக் மேலே நிறையா இந்த லேண்டன்ஸ்லாம் தொங்க விட்ருப்பாங்க, லைட்ஸ்லாம் தொங்க விட்ருப்பாங்க. ஸோ அது வழியாக நம்ம நடந்து போகிறது தான். இதில் ஒன்றும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னு எதுவும் கிடையாது. பட் அந்த லேண்டன்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எஸ்பெஷலி சிங்கப்பூரில் இங்கே சைனீஸ்க்கு லேண்டன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த விஷயம் வந்து இங்கே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் மேலே பார்த்துட்ருக்கிறது அந்த லேண்டன்ஸ். ஸோ இந்த பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 இந்த 3 வீடியோஸும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், எங்களோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நல்ல நல்ல வீடியோஸோட நெக்ஸ்ட் வீக் நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ணுறோம். அன்டில் தென், நன்றி, வணக்கம்.